வணக்கம் தமிழா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு ஃபுல் வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 புதுசாக லான்ச் பண்ணியிருக்க டபுள் டோர் ஃப்ரிட்ஜோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம பார்க்க போகிற ரெஃப்ரிஜரேட்டர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெஃப்ரிஜரேட்டர் தான். இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கார்லெட் யூஃபோரியா அப்படிங்கிற ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. பார்க்க லுக் வைஸ் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இதோட ஹேண்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா பாக்கெட் ஹேண்டில் வித் அந்த ஸ்டீல் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அது லுக் வந்து ப்ரீமியமாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் யூஸ் பண்ணுற கம்ப்ரஸர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு 10 வருஷம் வாரண்ட்டி இருக்குது. 2 ஸ்டார் ரேட்டிங்கில் கொடுத்தாலுமே வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணாலும் 272 தான் கரண்ட் எடுக்கும். இது ஒரு டைரக்ட் ஸ்டோரேஜ் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 272 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் நம்ம எவ்வளோ கரண்ட் எடுக்குது அப்படிங்கிறத இந்த QR கோட் மூலமா ஸ்கேன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டில் ஹோம் இன்வெர்டர் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுலேயுமே நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸ்டெபிளைசர் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா 100 வோல்ட்லேருந்து 310 வோல்ட் வரைக்கும் அதுவே ஸ்டெபிள் பண்ணி எடுத்துக்கும். இன்பில்ட் ஸ்டெபிளைசர் இருக்குது. உங்கள் ஏரியாவில் ஃப்ளக்சுவேஷன் இருக்குன்னா ஸ்டெபிளைசர் போட்டுக்கிறது பெட்டர். இன்டீரியர் போயிட்டோம்னா மேலே ஃப்ரீசர் கொடுத்துருப்பாங்க, கீழே ஃப்ரிட்ஜ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீசர் வேணாம் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்க முடியும். ஆமாங்க, இது ஒரு கன்வெர்டபிள் மாடல். ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டஃப் அண்ட் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ட்விஸ்ட் ஐஸ் ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. இந்த டஃப் அண்ட் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரீசரில் எதுவும் ஸ்டோரேஜ் பண்ணுறீங்க, இப்போ ஐஸ்கிரீம்ஸ் அது மாதிரி வைக்கிறோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட் இதெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதுலேயும் பியூர் டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்துருக்கனால வெயிட் நல்லாவே தாங்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்விஸ்ட் ஐஸ் ட்ரேல தண்ணி க்யூப்ஸ் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா க்யூப்ஸ் அது நல்லாவே எடுத்துக்கலாம். அது குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு 90 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வந்து உங்களுக்கு ஐஸ் க்யூப்ஸ் கீழே விழுந்துடும். நம்ம அந்த பாக்ஸில் நம்ம எடுத்துக்கலாம். இது ஐஸ் க்யூப்ஸ்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஃபீச்சர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ரீசர் ஜோனில் அந்த இருக்க டஃப் அண்ட் கிளாஸையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் மாவு டப்பா பெரிய பாக்ஸ்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீஃப்ராஸ்ட் இன்புட் வாட்ஸே பார்த்தீங்க அப்படின்னா 150 வாட்ஸ் தான் எடுக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பவர் கன்சியூம் பண்ணாது. நெக்ஸ்ட் டோரில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருப்பாங்க. மசாலா ஐட்டம்ஸ் அதெல்லாம் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. பாட்டம் போயிட்டோம் அப்படின்னா பியூர் டஃப் அண்ட் கிளாஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வேணும்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அட்ஜஸ்டபிள் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னும் ஸ்பெஷலாக ஒரு விஷயம் புல் அவுட் ட்ரே, இதில் பால் பாக்கெட் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு வெண்ட் கொடுத்துருக்காங்க கூலிங் த்ரோ பண்ணுறதுக்காக. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்வெர்ட் பண்ணுற ஆப்ஷன், டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீல் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே லுக் வைஸ் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஆனால் நம்ம அதை டச்சு கிடையாது, நம்ம பட்டன் தான். அது ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீசர் வேணாம் ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அது அந்த கன்வெர்டபுளுங்கிற ஆப்ஷன் 3 செகண்ட் ஹோல்ட் பண்ணிங்கன்னா அங்கே லைட் எரியும். அப்போ வந்து ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜஸ் ஒன்லையும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஃப்ரிட்ஜு கீழே எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ்னு கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ்னால் என்ன, சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜு கூல் ஆகணும் அப்படின்னா ஒரு 3 செகண்ட் ஹோல்ட் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ்னு சொல்லிட்டு லைட் எரியும். அப்போ வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜு கூலிங் ஆயிரும். ஒவ்வொரு டஃப் அண்ட் கிளாஸுமே பார்த்தீங்க அப்படின்னா 175 கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும். அந்தளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதில் சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள் பாக்ஸுக்கு மேலேயும் டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அது வாட்டர் ட்ராப் ஆகாத அளவுக்கு டிசைன் பண்ணி சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. வெஜிடபிள் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கன்வீனியன்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு 2 to 3 வீக்ஸ்க்கான காய்கறிகள் கண்டிப்பாக நீங்கள் அதில் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குது, பெருசாகவும் இருக்குது. நெக்ஸ்ட் டோரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரேஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2 லிட்டர் பாட்டில் 1.5 லிட்டர் பாட்டில் அந்த மாதிரி ஐட்டம் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் அதில் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து எக் ட்ரே. இதில் வந்து ஒரு 6 முட்டை வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். அது எங்கே வேணால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கேஸ்கெட், ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. இதை ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸ்மார்ட் டைனசர் சென்சார். இது என்ன அப்படின்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜில் ஏதாவது இஷ்யூ வருது அப்படின்னா சர்வீஸ் சென்டர் கால் பண்ணிட்டு அந்த இடத்துல மொபைலை வச்சிங்கன்னா பீப் சவுண்ட் வரும். அது என்ன எரருங்கிறத டேரெக்டாக அவங்களே சொல்லிடுவாங்க. நீங்களே சரி பண்ணுற மாதிரினா நீங்களே பண்ணிக்கலாம், இல்லை அவங்களே வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஃப்ரிட்ஜை பற்றினா மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஃப்ரிட்ஜோட ப்ரைஸ் லிங்க் நான் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷனும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.